ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீபுத்தூர் கிராமத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு அரிசி மற்றும் புத்தாடைகள் லயன்ஸ் கிளப் சார்பாக வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ஸ்ரீபுத்தூர் கிராமத்தில் வருகின்ற கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஸ்ரீபுத்தூர் புனித லூதர் அன்னை ஆலயத்தில் லயன்ஸ் கிளப் தலைவர் சோலையப்பன், நாளான் சங்க தலைவி அபிராமி, வட்டார தலைவர் கனகாதரன், தவ அமுதம் பள்ளி தாளாளர் செங்கோல், மாவட்ட செயலாளர் பூவராகமூர்த்தி மற்றும் பங்கு தந்தை இருதயசாமி முன்னிலையில் வருகின்ற 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு ஏழை எளியோர் மற்றும் நலிந்தவர்களுக்கு 5 கிலோ அரிசி மற்றும் விதவை பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் ஊனமுற்ற பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டது. வருடந்தோறும் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் பொழுது லயன்ஸ் கிளப் மற்றும் தவ அமுதம் பள்ளியிலிருந்து தங்களுக்கு உதவிகள் செய்து வருகின்றனர். இதனால் எங்களுடைய கிறிஸ்துமஸ் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடினோம் என்று மக்கள் கூறினர். அதோடு தேத்தாம்பட்டு கிராமத்தில் உள்ள கல்லுமூடு பகுதியில் சுமார் 100 கிறிஸ்தவர்கள் வசித்து வருவதால் அவர்களுக்கும் இதுபோன்ற உதவிகள் லயன்ஸ் கிளப் சார்பாக செய்யப்பட்டு வருகிறது.